ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஹையர் ஃப்ரிட்ஜு, சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. இது ப்ராப்ளம் என்னென்னா, நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் அந்த டோரு ஹேண்டில் கிட்ட வந்து துரு அதிகமாக பிடிச்சிருக்கு. அது எதனால் பிடிக்கும் அப்படின்னா, டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறப்போ ஒரு ஈரக்கையோடு நம்ம அதை ஹேண்டில் பிடிச்சி ஓப்பன் பண்ணுவோம். அது நம்ம கையிலேருந்து ஈரம் அப்படியே பட்டு, இல்லைனா ஹேண்டில் பிடிக்காமல் நம்ம அந்த சைடு பிடிச்சி நம்ம ஓப்பன் பண்ணுறது, அந்த மாதிரி நடக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நாளடைவில் ஒரு 4-5 வருஷம் இல்லை 2-3 வருஷம் அந்த மாதிரி அதிகமாக அந்த ஈரம் வந்து அப்படியே சேர்ந்து அந்த பெயிண்ட் எல்லாம் எந்திரிச்சிடும். அந்த இடத்துல துரு பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும். அது நமக்கு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். அது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் தெளிவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது நம்ம எப்படி சிம்பிளாக வீட்டிலே பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த துருவெல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது ரொம்ப ரஃப்பான பேப்பர் போட்டு நம்ம தேய்ச்சிடக்கூடாது, உப்பு காகிதம். அதாவது 220 பேப்பர் போட்டு நைஸாக வந்து அந்த பெயிண்ட்டுக்கு மேலே இருக்கிற லேயர் மட்டும், அந்த துரு மட்டும் நைஸாக எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம அந்த சர்ஃபேஸ் வந்து ஸ்மூத்தாக வந்துருச்சு அப்படின்னா, நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்போ அது நல்லா, அதாவது எந்த ஒரு வடு இல்லாமல் நீட்டாக வந்து மேலே விழும். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து வாட்டரை வச்சு நல்லா, தண்ணி வச்சு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஒரு வாட்டி நைஸ் போட்டோம் அப்படின்னா, அது என்ன ஆகும் அப்படின்னா, நல்லா ஸ்மூத்தாகிடும் அந்த சர்ஃபேஸு. அந்த ஹேண்டில் கூட நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அது கீழே கூட அந்த தண்ணி பட்டு ஒரு மாதிரி போயிட்டுருக்கோம். அதுவும் நம்ம சுரண்டி எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த ஹேண்டில் நம்ம ஒரு வேளை ரிமூவ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இல்லை அப்படின்னா அந்த லாக் உள்ள அந்த ப்ரெஸ்ஸிங் பண்ணுற லாக் வந்து உடஞ்சிச்சு அப்படின்னா திருப்பி வந்து அந்த இடத்துல வந்து செட் ஆகாது ஹேண்டிலு. அதுக்கப்புறம் வந்து அசலுக்கு மோசன்ற மாதிரி ஆகிடும், அசிங்கமாகிடும். கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த ஸ்க்ரூவெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஹேண்டில் வந்து தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நீட்டாக நம்ம ரஃப் பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ரஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எல்லாம் இதை வச்சு தண்ணி வச்சு நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் வந்து நல்லா ஆறின துணி, காட்டன் துணி வச்சு துடைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஸ்டிக்கர் இருந்த இடத்துல ஒரு இந்த பேஸ்ட் மாதிரி இருக்கும்ல, அது வந்து நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு தின்னர் வச்சு தொடச்சிடணும் அதை. அப்போ தான் அது இருந்த வடுவே இருக்காது. அப்போ தான் நம்ம அந்த ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா தனியாக தெரியாது. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் ஏதோ எக்ஸ்ட்ரா பட்ட மாதிரி தனியாக தெரியும். அப்புறம் இது வந்து சில்வர் ஸ்ப்ரே, ஆர்டினரி நம்ம பைக் ஸ்பேரோ இல்லை பெயிண்ட் கடையில் கிடைக்கும். இது அடிக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். பக்கத்தில் வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரே இடத்துல அசிங்கமாக விழுந்துடும். ஒரு 10 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு ஈவனாக ஒரு இடத்துல விழும் அது. பெயிண்ட்டு வந்து அந்த ஸ்ப்ரே எல்லாம் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பட்டிருக்கும். அந்த இடத்துலலாம் நம்ம வந்து அந்த டர்பன்டைல் தின்னர் வச்சு நைஸாக தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா, அதாவது நல்லா பார்க்குறதுக்கு நல்லா தெளிவாக இருக்கும், நீட்டாக இருக்கும். எங்கன்னா அங்கே சைடு பட்டிருக்கும், அதெல்லாம் வந்து தொடச்சி முடிச்சுட்டு அந்த ஹேண்டில் கூட நம்ம ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து ஒரு நல்ல அப்பியரன்ஸ் லுக் இருக்கும். அதாவது நம்ம வீட்டில் கொஞ்சம் தெளிவான பொருள் இருக்கிற மாதிரி ஒரு லுக் இருக்கும். வீட்டில் இதை நம்மளே பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு லுக் இருக்குது பாருங்கள். இந்த சைடு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல ஒரு அருமையான லுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். ஒரு வேளை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.